எல்லாரும் என்னைய பார்த்து சிரிக்கிறீங்கல்ல, ஒரு நாள் என் வாழ்க்கை மாறும். அச்சா வா மா, வீடியோ ஆன்ல இருக்கும்போது இப்பெல்லாம் பேசாத. என்னடா மண்டை இது, கைரோஸ்கோப்பே ஒன்னும் சரியில்லடா. என்ன தடை வழுக்குதுடா. டே பாகுபலி தேர்ல உட்காந்து போற ஒரு ஃபீலே வர மாட்டேங்குது. அவன் கேரி பேக் தொங்க விட்டா பிரச்சனை இல்லைங்க, அந்த நாய் என்னையே கேரி பேக் மாதிரி தான் தொங்க விட்டுனுக்குது. நான் திருப்பி கால் தடத்தை பதிக்கிறதுக்கு கிளம்பி வந்துட்டேன்னு சொல்ல, இங்க பதிக்காதா, கொஞ்சம் ஆழமாகுது, அப்படிக்கா போயிடலாம்.